हेलो स्टूडेंट्स नम्बर इन द वीडियो ले इन्ना पाकला ना एक्सरसाइज 3.6 पाकला सो बुक ले पेज नंबर 102 लर्क बुक ले पेज नंबर 102 सो अदला फोर्थ सम पंगा फर्स्ट थ्री सम्स उन्द फिलेट्स ट्रू और फॉल्स एंड मैच द फॉलोइंग ना सो निंगा फोर्थ फिफ्थ सम वर्क आउट பண்ணाले உங்களுக்கு நீங்க இது ஈஸியா போட்டுற முடியும் फिलेट्स ट्रू और फॉल्स மேட்ச்லாம் ஓகேவா சோ நான் இந்த சம் சொல்லி தரேன் ஃபர்ஸ்ட் फोर्थ सम பாருங்க என்ன क्वेश्चनனா ஃபைண்ட் एक्स एंड पी फाइंड एक्स एंड पी फर्स्ट वन पारंगा अदला 2x बाई 3 माइनस 4 इक्वल टू 10 बाई 3 तंदरकांगा ओके वा सो इधर क्वेश्चन है सो इधर एन्ना पन्नो ना इधर एक्स और वैल्यू ना कंडुप्टी किनो ओके वा सो इधर ना एप्पडी कंडुप्टी ग्रीन पारंगा इनोडे ए में ना इधर एक्स और वैल्यू ना कंडुप्टी किनो सो अंगा फाइंड एक्स एक्स के बदले पी तो दिन दागना पी और वैल्यू करने पड़ेगा पोरा सो ये एक्स रिका सो ना एक्स फाइंड पना पोरा सो टू एक्स बाई थ्री इधर मट्टो ना इंद साइड बच्चिता इक्वल टू टेन बाई थ्री अप्री रिका इंगेर का माइनस फोर है ना इंद साइड कुंट पोरा ना अपन ना इरों प्लस फोर आयर मा सो टू एक्स बाई थ्री इक्वल टू इप पर अगर डिनोमिनेटर डिफरेंट आ रिका इंगे बोन में लेना बाई वन ना अर्थ सो ना एना पन्ना एलसीएम एडुक्कणुम एलसीएम थ्री दूँ टेन अब प्लस थ्री मल्टिप्ले क्रास मल्टिप्ले पड़ी फोर थ्री जो ट्वेल्व आईमा सो टू एक्स बै थ्री इज ईक्वल टू इत रे आड पड़ी टू ट्वेंटी टू बै थ्री ओकेवा रे आड न्यूमरेटर आड पा ट्वेंटी टू बै की थ्री सो एक्सा वो सो ना एक्स मट सैड वे द 22 3 22 by 3 அப்படியே இருக்கு இங்க இருக்க x மட்டும் இங்க வெச்சிரேன் இங்க 2 by 3 இருக்கா சோ இது இங்க வந்துனா அப்படியே ரெசிப்ரோக்கல் ஆயிடும் சரியா இந்த 2 by 3 இந்த சைடு வந்துனா ரெசிப்ரோக்கல் ஆயிடும் 3 by 2 னு ஆயிரும் எனக்கு ஓகேவா சோ இந்த 3 எனக்கு கேன்சல் ஆயிடும் இந்த 2 கேன்சல் ஆனா 1 2 ஸா 2 இங்க 1 2 ஸா 2 1 2 ஸா 2 சோ x is equal to 11 into 1 11 ஓகேவா सो एक्सो वैल्यू ना कैंडपिड़े एक्सो वैल्यू इन लवन सो नेक्स्ट सेकंड पर सेकंड वै प्लस वन बै सिक्स माइनस थ्री वै इज ईक्वल टू टू बै थ्री तंदा सो इत वेकंड सब डिविशन सो इतनी पड़ेदन पर सो अदार इं रेमें वै सो वैंग मट ना इत सैड वे कॉन्स्टेंट ना अंदर y இருக்கு இங்க ஒரு -3y இருக்கு சோ இது மட்டும் நீங்க வெச்சினா இங்க 2/3 இருக்கு இங்க இருக்க +1/6 இந்த சைடு போச்சுனா -1/6 ஆயிடும் ஓகேவா சோ 3y ல y பொசிஷனிங் ஒண்ணுமே இல்லைனா 1 னு அர்த்தம் சோ 3 ல 1 பொசிஷனா 2 சோ y இருக்கனால y பிகஸ்ட் நம்பர் சைன் என்ன மைனஸ் சோ -2y is equal to இங்க பாருங்க 3 6 இருக்கா சோ இது டினோமினேட்டர் டிஃபரண்டா இருக்கு சோ நான் எல்சிஎம் எடுக்க போறேன் 6 க்கு 3 க்கு எடுத்தா 3 டேபிள போட்டா இது 2 டைம்ஸ் இது 1 டைம்ஸ் இது அதே மாதிரியா 6 எல்சிஎம் என்ன வருது எனக்கு 6 வருது ஓகேவா சோ இங்க என்ன மல்டிப்ளை பண்ணா எனக்கு 6 வரும் 3 2 ஆ மல்டிப்ளை பண்ணா எனக்கு 6 வருமா சோ 3 into 2 கீழ மல்டிப்ளை பண்ணா நான் மேலயே மல்டிப்ளை பண்ணனும் சரியா ஒரு விஷயத்தை பண்ணா நான் மேலயும் கீழயும் ரெண்டுமே பண்ணனும் ஓகேவா அப்ப மேல 2 2 ஸா 4 ஆயிரும் கீழ 3 2 ஸா 6 ஆயிருச்சு மைனஸ் இங்க ஆல்ரெடி 6 இருக்கனால நம்ம ஒண்ணுமே பண்ண வேண்டாம் அந்த 1 அப்படியே போட்டுக்கலாம் माइनस टू इज ईक्वल टू थ्री बै सिक्स सो इत कैनसल पड़ा वन बै टून आगो माइनस टू इज ईक्वल टू वन बै टू वै इज ईक्वल टू वन बै टू इं डिशन मल्टिप्लिकेशन टू इत सैड वा डिशन वंमा ओकेवा अी वन बै टून आो मैनसो अद वै इज ईक्वल टू माइनस वन बै फोर वो सो वो वैल्यू है इतना माइनस वन बाय फोर सो इप्पो थर्ड सब डिविशन पारुंगा वन बाय थ्री माइनस एक्स बाय थ्री इक्वल टू सेवन एक्स बाय ट्वेल्व प्लस फाइव बाय फोर इंद्रका सो इधे एप्पडी पोडलानु पारुंगा अदे मारी दा इंद इडत्तुल नम्मलुक्कु इंगे डिवाइडेड बाय थ्री इरुक्का सो इंगे पाथिंगना नमक्कु कॉमना इरुक्कु सरिया डिनोमिनेटर सेम इरुक्कु सो 3 वेच्चुकोंगे इदु रेंडु माइनस पण्णा 1 माइनस x னு ஆகும் ஈக்குவல் டு இங்க 12 இருக்கு இங்க 4 இருக்கு சோ டினோமினேட்டர் டிஃபரண்டா இருக்கு நாம என்ன பண்ணனும் எல்சிஎம் எடுக்கறோம் 12 க்கு 4 க்கு எடுத்தா 4 டேபிள்ல போட்டா
3 times வரும் இது வந்து 1 times வரும் மறுபடியும் 3 டேபிள் போட்டா 1 1 சோ எல்சிஎம் என்ன ஆயிருச்சு 4 3 ஸா 12 ஆயிருச்சா சோ இந்த இடத்துல எல்சிஎம் 12 வந்துருச்சு சோ இங்க எனக்கு என்னதா வரணும் 12 வரணும் கீழே இங்க பாத்தீங்கன்னா எனக்கு டினாமினேட்டர் ஆல்ரெடி 12 இருக்கு சோ அதனால நான் மேல ஒண்ணுமே பண்ண வேணாம் 7x அப்படியே வெச்சுக்கலாம் இங்க என்ன நம்பர் மல்டிப்ளை பண்ணா எனக்கு கீழே 12 வரும்னு பாத்தீங்கன்னா 3 சோ 4 3 ஸா 12 சோ என்ன பண்ணனும் கீழேயும் மேலேயும் 3 ஆ நான் மல்டிப்ளை அண்ட் டிவைட் பை பண்ணிக்கிறேன் கீழே மல்டிப்ளை பை 3 பண்ணாதே எனக்கு 12 வரும் சோ நான் டினாமினேட்டருக்கு மட்டும் பண்ண முடியாது நியூமரேட்டருக்கும் சேர்த்து பண்ணனும் அதனால 5 3 ஸா இந்த இடத்துல என்ன ஆயிடும் 15 ஆயிடும் ஓகேவா சோ இப்போ நான் என்ன பண்ணப் போறேன் இது இங்க தூக்கிட்டு போய் மல்டிப்ளை பண்ணப் போறேன் இது இங்க மல்டிப்ளை பண்ணப் போறேன் இப்போ 12 into 1 minus x is equal to 7x plus 15 இங்க இருக்க 3 டிவிஷன்ல இருக்குறது இங்க வந்துட்டா மல்டிப்ளிகேஷன்ல ஆயிடும் சோ உள்ள மல்டிப்ளை பண்ணிக்குங்க இந்த 12 வந்து இந்த 1 க்கு வரும் இந்த x க்கு வரும் சோ 12 into 1 12 minus இங்க 12x ஆயிடும் equal to 7 3 is 21x இந்த 3 வந்து இந்த 7 க்கு வரும் இந்த 15 க்கு வரும் ஓகேவா प्लस 15 3 इज 45 सो इप्पे x ல ஒரு பக்கம் கொண்டு வந்துருங்க கான்ஸ்டன்ட் ல ஒரு பக்கம் கொண்டு வந்துருங்க ஓகேவா சோ இங்க 21x இருக்கு இங்க -12x னா இந்த சைடு கொண்டு வந்தறேன் அப்ப என்ன ஆயிரும் +12x ஆயிரும் இங்க 12 இருக்கு இங்க இருக்க +45 னா இந்த சைடு கொண்டு வந்தா -45 ஆயிரும் எனக்கு சோ 45 ல 12 பேஸ்ட் எனக்கு என்ன வரும் 33 வருது சோ -33 is equal to இது ரெண்டும் ஆட் பண்ண எனக்கு என்ன வருதுன்னா 33x வருது ஓகேவா சோ 33x is equal to 33 x is equal to -33 ஓகேவா -33 பை இங்க மல்டிப்ளிகேஷன் இருக்க 33 இங்க வந்துனா டிவிஷன்ல ஆயிடும் இது இதையும் கேன்சல் பண்ணா 1 சோ x is equal to -1 ஓகேவா சோ இது என்னோட ஆன்சர் x is equal to -1 வந்து என்னோட ஃபைனல் ஆன்சர் சோ இதோட 4th சம் முடிஞ்சு 4th சம்ல மூணு சப்டிஷன்ஸ் இருக்கு மூணும் பார்த்தாச்சா சோ இது இதனோட ஃபைனல் ஆன்சர் நெக்ஸ்ட் பாருங்க நெக்ஸ்ட் 5th சம் பார்க்கலாம் 5th சம்ல என்ன கேட்டிருக்காங்க ஃபைண்ட் x சோ ஃபைண்ட் x பாருங்க சோ இதல ஃபர்ஸ்ட் சப்டிஷன் பாருங்க -3 into 4x plus 9 is equal to 21 okay va so idha first question so idhila na enna pannu x value da kandupidikkanum so enna thandirukanga nu parunga -3 into 4x plus 9 is equal to 21 so indha 3 na enna pannu ulla multiply pannu indha 3 ingiradhu vandha indha 4x ku varum indha 9 ku varum adha bracket potturukanga இந்த மாதிரி பிராக்கெட் போட்டா என்ன அர்த்தம்னா இந்த -3ங்கிறது வந்து இது ரெண்டுக்குமே காமன் சரியா இந்த ரெண்டுக்குமே வரும் So minus 3 into 4 minus 12x 4 3 is 12 minus into plus minus iron. So 3 9 3 is 27 iron minus into plus minus 27 is equal to 21 minus 12x அப்படியே இருக்கும் 21 இங்க minus 27 inside வச்சினா plus 27 iron. So இது ரெண்டும் ஆட் பண்ணுங்க ஆட் பண்ண 8 4 48 வருதா So minus 12x is equal to 48 வருது so x is equal to 48 by 12 so இது ரெண்டும் நான் கேன்சல் பண்ணப் போறேன் இங்க மைனஸ் அப்படியே தான் இருக்கு இது இதையும் கேன்சல் பண்ண எனக்கு 2 டேபிள்ல பண்ணா இது 6 டைம்ஸ் வரும் இது 4 2 ஸா 2 இது வந்து 4 டைம்ஸ் வரும் மறுபடி 2 டேபிள்ல பண்ணா இது 3 டைம்ஸ் வரும் இது 12 டைம்ஸ் வரும் अगेन 3 டேபிள்ல பண்ணா இது 1 டைம்ஸ் வரும் இது 4 டைம்ஸ் வரும் so x is equal to -4 னு வருது so இது என்னோட ஃபைனல் ஆன்சர் so இதுல செகண்ட் சப்டிவிஷன் பாருங்க सेकेंड सब्डिविशन है ना 20 माइनस 2 इनटू 5 माइनस 3 इज इक्वल टू 8 ಅಂತ இருக்கு ஓகே வா சோ இந்த இடத்துல எனக்கு இந்த 20 தனியா இருக்கு பாருங்க சோ 20 அப்படியே இருக்கும் இங்க மைனஸ் அப்படியே இருக்கு இந்த மைனஸ் 2 னு வெச்சுக்கோங்களா இத வந்து உள்ள மல்டிப்ளை பண்ணுங்க இந்த 2 மைனஸ் 2 வந்து இந்த 5 க்கு வரும் இந்த p க்கு வரும் ஓகே வா சோ அத காமனா வெளிய தந்துருக்காங்க அப்போ 5 2 ஸா 10 சோ மைனஸ் இன்டு பிளஸ் மைனஸ் 10 ஆயிரும் இங்க பாருங்க அதுக்கு அப்புறம் இந்த p க்கும் வருமா மைனஸ் இன்டு மைனஸ் பிளஸ் 2 இன்டு p 2p ஈக்குவல் டு 8 சோ 20 ல 10 பேஷனா 10 ஆயிரும் பிளஸ் 2p இஸ் ஈக்குவல் டு 8 சோ 2p இஸ் ஈக்குவல் டு 8 இந்த பிளஸ் 10 இன்சைட் போச்சுனா எனக்கு என்ன ஆயிரும் மைனஸ் 10 ஆயிரும் சோ 2p இஸ் ஈக்குவல் டு 10 ல 8 பேஷனா எனக்கு மைனஸ் 2 வந்துருமா
10 ல 8 பேஸ்ட் 2 because நம்ம சைன் என்ன மைனஸ் சோ மைனஸ் 2 so p is equal to minus 2 by இங்க இருக்க மல்டிப்ளிகேஷன் இருக்க 2 இங்க வந்துரும் so இது இதையும் கேன்சல் பண்ணலாம் 1 1 p is equal to minus 1 ஓகேவா so இது என்னோட செகண்ட் 5th ல செகண்ட் சப்டிவிஷனோட ஃபைனல் ஆன்சர் so இதுல 3rd சப்டிவிஷன் பாருங்க என்ன தந்துருக்காங்க 7x minus 5 minus 4 into 2 plus 5x equal to 10 into 2 minus x. Okay, wow. So, this is the answer. So, what do we do? We have 7x minus 5. This is the answer. So, this is the answer. 7x minus 5. Now, we have 4 into 2 plus 5x. So, this is the minus 4. இந்த 2 க்கு வரும் இந்த 5 க்கு வரும் சோ இது ரெண்டுக்குமே காமன் தான் இந்த மைனஸ் 4 சோ இந்த மைனஸ் 4-அ நான் உள்ள மல்டிப்ளை பண்ணிடுறேன் அப்ப 4 2s are 8 மைனஸ் இன்டு பிளஸ் மைனஸ் ஓகேவா இங்க 4 5s are 20 மைனஸ் இன்டு பிளஸ் மைனஸ் இப்ப மைனஸ் 20x is equal to இங்கேயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10 வெளியில இருக்கு 2 மைனஸ் x பட் பிராக்கெட் குள்ள இருக்கு அப்படி பார்த்தா இந்த 10 வந்து எனக்கு காமன் சரியா இந்த 2 minus x க்கு காமன் சோ இந்த 10 உள்ள மல்டிப்ளை பண்ணும்போது இந்த 2 க்கு வரும் இந்த x க்கு வரும் அப்ப 10 2 = 20 ஓகேவா பிளஸ் ரெண்டுமே பிளஸ் இருக்கனால பிளஸ் அது மாதிரி 10 into x 10x ஆயிரும் பிளஸ் into minus minus 10x ஓகேவா சோ நம்ம இதெல்லாம் உள்ள மல்டிப்ளை பண்ணி வச்சிருக்கோம் இப்போ சிம்பிளிஃபை பண்ணலாம் x எல்லாம் ஒரு பக்கம் கொண்டு வந்திருங்க கான்ஸ்டன்ட் எல்லாம் ஒரு பக்கம் கொண்டு வந்திருங்க சோ இங்க 7x இருக்கு இங்க -20x இருக்கு சோ இங்க ஒரு -10x இருக்கு இந்த -10x இந்த சைடு வந்துச்சுன்னா எனக்கு என்ன ஆயிரும் +10x ஆயிரும் ஓகேவா ஈக்குவல் டு இங்க ஒரு +20 இருக்கா சோ 20 இங்க ஒரு -8 இருக்கு அது இங்க வந்துச்சுன்னா +8 ஆயிரும் இந்த -5 இங்க வந்துச்சுன்னா +5 ஆயிரும் சோ இப்போ பாருங்க இந்த x எல்லாம் சிம்பிளிஃபை பண்றேன் ஓகேவா சோ 10 இது இதுவும் பிளஸ்ல இருக்கு இதுவும் பிளஸ் இருக்கு சோ பிளஸ்ல இருக்குறது ஆட் பண்ணீங்கன்னா 10 7 17 சோ 17x ஆயிடும் இங்க என்ன இருக்கு -20x ன்னு இருக்கா ஈக்குவல் டு இது பாத்தீங்கன்னா 25 8 எனக்கு என்ன ஆயிரும் 33 ஆயிருமா சோ இது ரெண்டும் ஆட் பண்ணா இது மூணு ஆட் பண்ணா எனக்கு 33 வந்துருச்சு சோ 20 ல 17 பொசிஷன் எனக்கு -3 வரும் சோ x இருக்குனால x 20 ல 17 பொசிஷன் 3 பிகெஸ்ட் நம்பர் சைன் மைனஸ் சோ -3x = 33 இப்போ x = 33 இங்க மல்டிப்ளிகேஷன் இருக்க -3 இங்க வந்துனா டிவிஷன் ஆயிடும் அப்ப இங்க -3 வந்துரும் சோ இது இதையும் கேன்சல் பண்ணா 13 = 3 இங்க 13 = 3 இது 13 = 3 அப்ப x = இந்த மைனஸ் நியூமரேட்டருக்கு போயிடும் சோ -11 வரும் ஓகேவா சோ x ஓட வேல்யூ -11 புரிஞ்சுதா ஸோ இதுதான் இந்த சம்மு இதோட ஃபிஃப்த்து சம் முடிஞ்சு ஸோ இதில் இருக்க சிக்ஸ்த்து சம் வந்து உங்களுக்கு ஹோம்ஒர்க்கு அந்த சம்மில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள் ஓகேவா ஸோ நம்ம ஃபோர்த்து சம்மும் ஃபிஃப்த்து சம்மும் எப்படி போட்டோமோ அது ரெண்டும் மிக்ஸ் ஆகி வரதா சிக்ஸ்த்து சம்மு ஓகேவா ஸோ நீங்கள் ஃபோர்த்தும் ஃபிஃப்த்தும் ஒரு டைம் ஒர்க் அவுட் பண்ணி பட்டு சிக்ஸ்த்து சம் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும் ரொம்ப ஈஸியான சம் தான் உங்கள் எக்ஸ் வேல்யூ எம் வேல்யூ கண்டுபிடிக்கிற மாதிரி தான் இருக்குது ஸோ அதில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு நான் எடுத்த சம்ஸில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ